ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளாக்கி ரோஸ்லி ரொம்ப குளூரில் இருக்கிறாங்க. பாருங்கள், முடியல நல்லா விரைச்சி போய் நல்லா குளிருது, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப கொஞ்சம் புயல் எடுத்துருக்கு இல்லைங்களா, அதனால் அவங்களுக்கு தூக்கமே வரல போல இருக்குது, நின்றுட்டே இருக்கிறாங்க. 2 பேர்த்து மேலேயும் பார்த்துக்கிட்டு 2 பேரும் மாற்றி மாற்றி அவங்க மேலே இவங்க படுக்கும், இவங்க மேலே அவங்க படுக்கும், இப்படியே ஒட்டிகிட்டே இருக்கிறாங்க. பாருங்கள், பார்க்குறத பாருங்களேன். அந்த முடியெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா முள் மாதிரி விரைச்சிக்கிட்டே இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் முடியெல்லாம். பார்க்குறது நல்லா கண்ணை மூடி மூடி பார்க்குது, ஆனால் அதுக்கு தூக்கம் வரல. ரொம்ப சிலுசிலுன்னு இருக்குது இல்லைங்களா, குளிர் நமக்கே தாங்க முடியல. இவங்களால எப்படி பாவம் தாங்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்கி பார்த்தீங்கன்னா பிளாக்கி மேலே படுத்துக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க மேலே தலை வச்சுக்கிறாங்க. சரி, 2 பேரும் ரொம்ப கொஞ்சம் கனகனன்னு இருக்கும் இல்லைங்களா, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இப்போ நம்ம பக்கத்தில் அந்த குளிர் காலம் இல்லைன்னா பனிக்காலத்தில் வந்து நம்ம பக்கத்தில் படுத்தாங்க அப்படின்னிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கரகரகரன்னு சவுண்டு வருங்க. அந்த பூனை மேலே ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்து நமக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும். ஒரு மாதிரி உருன்னு ஒரு மாதிரி வைப்ரேஷன் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அது நல்லா இருக்காது அந்த மாதிரி. அதனால் அவங்க தனியாக 2 பேரும் ஜோடியாக அவங்க பாட்டில் படுத்துக்கிட்டாங்க. பாருங்கள், மாற்றி மாற்றி 2 பேரும் இந்த பக்கம் படுக்கவும் அவங்க அந்த பக்கம் படுக்கவும் நெண்டிக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். ஆனால் எப்போ பார்த்தீங்கன்னாலும் இந்த சோபா பெட்டு இவங்க இதில் தான் படுப்பாங்க. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா படுக்கவே மாட்டாங்க. பாயில் கூட ஒரு 5 நிமிஷம் உட்காருவாங்களே எவ்வளோ, மேலே பெட்டில் சோபாவில் இது 2 தாங்க படுத்துக்குவாங்க. அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் வெதுன்னு இருக்கணும். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற இடத்துல பார்த்து தான் அவங்க உட்காருவாங்க. பாருங்கள், பார்க்குறத பாருங்கள், எவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா நம்ம போகிறது வர்றது எல்லாமே கண்ணை சிமிட்டாமல் பார்ப்பாங்க. அப்புறம் குழந்தைங்கள்லாம் விளையாண்டாங்க அப்படின்னிங்கன்னா நல்லாவே அருமையாக பார்ப்பாங்க. அப்படியே 2 பேரும் தூங்கிட்டாங்க பாருங்கள். லைட்டாக ரோஷ்லி பார்த்திங்கன்னா நல்லா தூங்குது. பிளாக்கி பார்த்திங்கன்னா தூக்கம் வரல போல இருக்குது, முடிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க நெண்ட ரோஷ்லிக்கும் தூக்கம் வரமாட்டாங்க தான், தூக்கம் அப்படியே விட்டுருது. அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.